கோபியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவர் கண்டிப்பாக இங்கே வரக்கூடாது, அப்படி அவர் வந்தார்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் அப்படி பேசுகிற, உன் பசங்களுக்கு ஒன்றுனா நீ விட்டுருவியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. நான் விட மாட்டேன், அதுக்காக அவர் பண்ண மாதிரிலாம் என் பசங்க பண்ணலை அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கு ராமூர்த்தி சொல்கிறார், அவங்க 2 பேருக்கும் எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் என் பையன் ராதிகாவை பிடிச்சதுனால போனான். அதுக்காக என் பையன் இல்லைன்னு ஆகிடுமா? அவனுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, அப்படியே நான் விட்டுற முடியுமா? என் பையன் என் கூட தான் இருக்கணும், அவனுக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன். நான் போயிட்டு கண்டிப்பாக கோபியை கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாக்கியா, நீ ரொம்ப கோவப்படாத, நீ கோவத்தில் பேசுகிற, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நான் போய் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதை பார்த்தா ராமூர்த்தி சொல்கிறாரு, அவன்லாம் வரமாட்டாமா, விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. மற்ற எல்லாருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் ராதிகா கோபிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் கோபி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா அதுக்கு நான் தான் காரணமா? நான் காரணம் இல்லைன்னு நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் 2 பேரை நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன். அதுக்கும் மேலே உடம்பு சரியில்லைனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கரமாக கத்துறாங்க. ஆமாம், எதுக்காக உங்கள் அம்மா அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மாவும் சேர்ந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இல்லை கோபி, இல்லை, இனிமேல் நான் வேலைக்கு போகலை, நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன், மற்ற எல்லா பிரச்சனையும் நீங்களே பார்த்துக்கங்க, எல்லாத்தையும் நீங்களே கட்டுங்க, நான் போக மாட்டேன், நான் வீட்டில் இருந்து உங்களை பாசமாக அன்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. ஏன் ராதிகா நீ இப்படிலாம் பேசுகிற, ஏதோ அம்மா தான் தெரியாமல் பேசிட்டாங்க, நீயும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இல்லை கோபி, இல்லை, எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ கரெக்டாக ஈஸ்வரி வந்துட்டாங்க. என்ன, வாடா வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனை கூப்பிடுறாங்க. என்னம்மா சொல்கிற, நான் எங்கம்மா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு, இங்கெல்லாம் உனக்கு சரியாக பார்த்துக்க மாட்டாங்க, நீங்கள் இருக்கக்கூடாது, வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கு கோபி சொல்கிறாரு, அம்மா அங்கெல்லாம் என்னால் எப்படிமா வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா வர முடியாது, அது உன்னோட வீடு தான், வா அப்படின்னு சொல்கிறாங்க. போங்க கோபி போங்க, உங்கள் அம்மா கூப்பிடுறாங்க, போக தான் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. நீ பேசாத, நான் வரும்போது பார்த்தேன், என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அப்பயும் நீ அப்படி கத்திட்டு இருக்க, அப்போது இவ்வளோ நாளாக அவனுக்கு எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நானா கோபி, நானா சண்டை போடுறவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கத்துறாங்க. இல்லைம்மா, இல்லை இல்லை, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. கோபியோட மனசை மாற்றி ஈஸ்வரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. எல்லாருமே உள்ள ஹாலில் இருக்காங்க. அப்போது கரெக்டாக ஈஸ்வரி வந்து நிற்கிறாங்க. என்ன வந்துட்டியா, இன்னும் பையனை கூட்டிகிட்டு வரேன்னு போனேன், என்ன வரமாட்டான்னு சொல்லி அனுப்பிட்டானா, மூஞ்சில் கறியை பூசிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தி கேட்குறாரு. கோபி வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூப்பிட்றாங்க. அவரும் வராரு. வீட்டில் எல்லாருமே பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுவும் பாக்கியோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. அவ்வளோ கோவம் வருது. வேண்டாம்மா, நான் வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. வாடா அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட கையை பிடிச்சிட்டு ஈஸ்வரி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. வந்து 2 பேருமே நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே எழிலுக்கு எல்லாருக்குமே பயங்கரமாக கோவம் வருது. அவனை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தி கேட்குறாரு. இல்லை, அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனை என் கூடவே வச்சுட்டு அவனை நல்லா நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீ நல்லா பார்த்துக்கணுன்னா அவன் இருக்கான்ல, அந்த ராதிகா வீட்லேயே போய் பார்த்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தி சொல்கிறார். அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, அந்த ராதிகாவோட ஃபேஸ்லாம் பார்த்துட்டு நான் அங்கெல்லாம் இருக்க மாட்டேன், நான் என் பிள்ளை என் கூட தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. எழிலும் கேட்குறாரு, எதுக்காக இவர் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருமே வேணான்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டு போனார், எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் பயங்கரமாக ஈஸ்வரிகிட்ட கத்திட்டு